மகத்துவமான தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அடுத்த மாதம், இந்த மாதம் முழுவதும் எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்து புதிய மாதத்துக்குள்ளாக கொண்டு போகிறோம். உம்முடைய தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ கிருபை நம்மை நடத்தி வருகிற தயவை மாத்திரம் கொஞ்ச நேரம் நினைத்து, ஒரு சிலராக இருந்தாலும் இணையதளத்தை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களும் எங்களோடு சேர்ந்து ஆராதனை செய்ய முடியாத இந்த கால வேளையிலே கர்த்தரை ஆண்டவரே ஸ்தோத்தரிப்போம், ஸ்தோத்தரிப்போம், ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். அவர் செய்த நன்மைகளை, ஏராளமான நன்மைகள், அவருடைய கிருபைகள், ஏராளமான கிருபைகள், நம்மை நடத்தி வந்த விதங்களை கொஞ்ச நேரம் நினைவில் கூர்ந்து வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கிருபை உள்ளவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். எப்பக்கம் நெருக்கப்பட்டும் Thank you.
எப்படி பாடினாலும் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைக்கும் பொழுது நம்முடைய இருதயம் நம்மிடத்துல ஒன்றை மாத்திரம் சொல்லும், இன்னும் கர்த்தரை துதிக்க வேண்டும், இன்னும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், இன்னும் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட இருதயம் தான் கர்த்தரில் மகிழும், கர்த்தரில் களி கூறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை மகிமைப்படுத்தி, கர்த்தர் கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து புதிய மாதத்திலே நம்மை கொண்டு வந்திருக்கிறார். புதிய மாதத்திலே கொண்டு வந்து நம்மை எல்லா விதத்திலும் கடுகளவும் குறை வைக்காதபடிக்கு ஆசீர்வதிக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் என்னோடு சேர்ந்து ஆராதனை செய்து கர்த்தரை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று சொல்லி வாயிலை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபை உள்ளவரே, நன்றியோடு துதிக்கிறோம். கடுகளவும் குறை வைக்காமல் ஆண்டவரே, எத்தனையோ பேர் இப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியாக ஆண்டவரே ஒவ்வொரு நிமிஷமும் தங்களுடைய ஆத்மாக்களை இழந்து தங்கள் உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கிறாங்க தகப்பனே. ஆனால் தேவன் நீர் இந்த 2020 வருஷத்துல இந்த 5 மாதங்களும் எங்களை உங்களுடைய கிருபையினாலே கடக்க செய்திருக்கிறீங்க ராஜா. உங்களை நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், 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 சோதரிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கிருபை உள்ளவரே, நன்றி தகப்பனே. நேற்றைய துயரமெல்லாம் இன்றே மறைந்ததையா, நேற்றைய துயரமெல்லாம் இன்றே மறைந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா. கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, நன்றி டாடி, நன்றி டாடி. நல்லவரே அதிகாலை
எங்களையும் கண்ணோக்கி பார்த்துட்டு இருக்கிற தேவமே, நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே. கண்ணீர்களை காண்கிற தேவனே, என்னுடைய வாழ்க்கையில என்ன தேவைகள் என்பதை நீர் அறிந்து ஒவ்வொரு நாளும் அதை நிறைவேற்றி முடித்துக் கொண்டிருப்பவரே, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். வாயில திறந்து கொஞ்ச நேரம் கர்த்தரை நன்றி இதயத்தோடு புதிய மாதத்திலே கர்த்தர் நம்ம கொண்டு செல்லு. புதிய ஜூன் மாதத்துக்குள்ளாக நம்மை நடத்தும் பொழுது தேவ மகிமை மாத்திரம் நம்மை நிலைநிறும்படியாக, இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி தேவனுடைய மகிமை நிலைநிறுத்ததோ அதே போல கர்த்தருடைய மகிமை நம்மை இரவும் பகலும் ஒவ்வொரு நிமிடமும் மறக்காமல் நம்மை பாதுகாக்க போகிற தேவனுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கிருபை உள்ளவரே, மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவி செய்தீர். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவி செய்தீர். நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. எங்களை மே மாதம் முழுவதும் கிருபையினால மாத்திரமல்லாமல் இமை பொழுதும் மறக்காமல் ஒரு நிமிடமும் மறக்காமல் எங்களை நினைவு கூர்ந்ததுக்காக, சின்ன சின்ன காரியங்களிலிருந்தும் கூட கர்த்தர் எங்களுக்கு துணை செய்ததுக்காக, எங்களை மறவாமல் இருந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கிருபை உள்ளவரே, நன்றி தகப்பனே. நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஷிகா பாபா ரபா லராது ஷந்துரதி கரபா. இயேசுவே நன்றி அப்பா. தேவனுக்கே மகிமை. புதிய மாதத்தை தந்திருக்கிற தேவனுக்கே மகிமை உண்டாகும். கர்த்தர் ஒருவரே பெரியவர். நீரே மகிமை, நீரே உமக்கே மகிமை. எல்லா கணமும் துதியும் உமக்கே சொல்கிறோம். பெரும் ரட்சகருமாக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. நாம் வேதத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். என்னோட செய்து திருப்பிக் கொள்ளுங்கள். இந்த கால வேளையிலே யோபு புஸ்தகத்திலே 42வது அதிகாரம் 2வது வசனம். 42வது அதிகாரம் 2வது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இங்கே பக்தனாகிய யோபு சொல்லும் பொழுது இது இந்த 41வது அதிகாரம் வரைக்கும் 40 இதுக்கு முன்பாக உள்ள ஒவ்வொரு அதிகாரத்திலும் யோபு தன்னுடைய நண்பர்களோடும் தேவனோடும் பல சம்பாஷணைகளை அந்த இடத்துல வைக்கிறார். ஆனால் இந்த 42வது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது, கடைசி அதிகாரத்திலே தேவன் செய்த காரியத்தையும் தேவன் செய்ய போகிற காரியத்தையும் விசுவாசத்தினாலே அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறீர். ஹல்லேலூயா. தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறீர். நீ செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அவருக்கு யோபுக்குள்ளாக இந்த காரியத்தை கூறும் பொழுது ஒரு மகிமையான விசுவாசத்தை நம்மால் காண முடிகிறது.
காரணம் என்னவென்றால், இவ்வளவு தூரம் அவருக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகளிலே எல்லா ஆஸ்திகளும் சம்பத்தும் எல்லா காரியங்களும் தன்னை விட்டு எடுபட்ட போதிலும் யோபு இந்த இடத்துல ஒரு விசுவாசத்தோடு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நான் சகலத்தையும் எனக்காக செய்து முடிக்கிற ஒரு தேவன் உண்டு, அவர் செய்ய நினைக்கிறது ஒன்றும் தடைப்படாது. அல்லேலூயா. அவருக்குள்ளாக இருந்த ஒரு விசுவாசம். காரணம், யோபுவை குறித்து கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், யோபு ரொம்ப உண்மையும் உத்தமும் சன்மார்க்கனும் எல்லா விதத்திலையும் கர்த்தருக்கு பிரியமுள்ளவனுமாய் இருந்திருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கிறோம் வேதத்தில். இப்படி இந்த யோபுவை குறித்ததான குணாதிசயத்தை நாம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்றாக தெரியும். ஆனாலும் இந்த காலவேளையிலே கூறுகிற ஒரு காரியம் என்னவென்றால், அவருக்குள்ளாக இருந்த இன்னும் ஒரு அதிகமான ஒரு குணாதிசயம் என்னவென்றால், ஒரு மகிமையான ஒரு விசுவாசம். இந்த விசுவாசத்தை நாம் அப்படிதான் கூற முடியும். ஒரு மகிமைக்கென்று ஒரு விசுவாசத்தை அவர் அங்கு வெளிப்படுத்துகிறார். நீங்க பார்க்கும்போது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்று. ஏனென்றால் கர்த்தர் இந்த பூமியை, வானத்தையும் பூமியையும் இதில் உள்ள அனைத்து சகல காரியங்களையும் நமக்காக சிருஷ்டித்தார். இதை முதலாவது யோபு தன்னுடைய இருதயத்தில் அதை வைத்திருந்தார். ஆண்டவர் தான் இந்த பூமியையும் வானத்தையும் இதில் உள்ள அகிலத்தையும் சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை யோபு தன்னுடைய நினைவிலே வைத்திருந்ததுனாலே இந்த இடத்துல அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் அவருக்குள்ள வந்தது. எப்படி சொல்கிறார் என்றால், நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். ஒருவேளை அவர் எப்படி நினைத்து அதை கூறியிருக்கிறார் என்பது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒருவேளை தன்னுடைய குடும்ப காரியம், தன்னுடைய சூழ்நிலை நிமித்தமான காரியத்தை குறித்து கர்த்தரிடத்துல விசுவாசமா கூறுகிறாரா என்று ஒருவேளை நம்ம சிந்திச்சாலும், இந்த இடத்துல இன்னும் ஆழமாக பார்க்கும்போது, யோபு பக்தன் தேவனுக்கு முன்பாக எப்பொழுதும் எப்படி இருந்தா, உண்மையும் உத்தமமா சன்மார்க்கமா இருந்தார். ஆகவே இது ஆவிக்குரிய ரீதியிலே அதை நாம கொஞ்சம் உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அவருக்கு தெரிந்திருக்கிறது, பூமியில் உள்ள அனைத்தையும் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்த நம்முடைய தேவன் ஒருவர் இருக்கிறார். அந்த தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் நமக்கு தடைபட போறதில்லை. இந்த மாசத்துல அதான் நமக்கு வாக்குத்தத்தமா அமைந்திருக்கிறது. ஜூன் மாசத்துல கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமா கொடுக்கிற காரியம் தான், அவர் செய்ய போகிற காரியம் தடைபடாது. இன்னைக்கு இப்போ இருக்கிற நம்ம சூழ்நிலை, கடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது எத்தனையோ தடைகள் நமக்கு ஏற்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேணும் அப்படின்னா, காலையில் 6 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தா காலையில் 6 மணிக்கு போனால் 10 மணிக்குள்ளே வந்துடணும். அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி அந்த தடை மாறி, இந்த 144 தடை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி 6 மணிக்கு போனால் 2 மணி வரைக்கும், அப்புறம் 6 மணிலேருந்து 5 மணி வரைக்கும், அப்படி ஒவ்வொரு படியாக நம்ம அதை கடந்துட்டு இருக்கிறோம். ஆனாலும் இப்படிப்பட்ட தடைகள் மத்தியிலும் கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியம் எல்லாமே செய்து முடிக்கப்படும் என்பதே இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. எப்படி இது நம்ம அதை எடுத்துக்கொள்ள முடியும் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க, எப்படி அதை புரிந்து கொள்ளுகிறீங்க என்று தெரியவில்லை. ஆனால் செய்ய நினைத்த காரியத்தை கர்த்தர் செய்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே அவர் செய்கிற காரியங்கள் எதுவுமே தடைபட போவதில்லை. அதிலும் மேன்மையாக பார்க்க வேண்டிய காரியம் என்னவென்றால், தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதை குறித்திருக்கிறாரோ அதை நிச்சயமாகவே நிறைவேற்றி முடிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் தேவ ஜனங்களே, இந்த இடத்துல அதுதான் நம்ம வாசிச்சோம். தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. ஆகவே இந்த மாதத்திலே நமக்கு ஒரு இருதயத்தில் ஒரு வைராக்கியமும் ஒரு விசுவாசமும் ஒரு நம்பிக்கையும் இருக்க வேண்டும். என்னவென்றால், கர்த்தர் நமக்கு செய்ய போகிற காரியத்தை ஒருவராலும் தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. அப்படி இந்த மாதத்தில் நம்மளுக்கு என்ன தேவை இருக்கு, என்ன ஆண்டவர் தடை இல்லாமல் செய்ய போறாருன்னு கேட்டா, நான் சுருக்கமாக சொல்லணும்னா, நான் வாரந்தோறும் நான் சொல்றேன், கர்த்தர் இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட ஒரு நாள் கூட நம்மளை பட்டினி போட்டிருக்க மாட்டார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லி விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஒருவேளை சொல்லலாம், நான் கஞ்சி தான் குடிச்சேன், நான் கூழு தான் குடிச்சேன் அப்படின்னு. அந்த கஞ்சி அந்த கூழு கூட இல்லாம எத்தனையோ ஜனங்க இந்த உலகத்துல இருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஒரு நாள் கூட பட்டினி போட்டதே இல்லை. வேணா நம்மளா வைராக்கியமோ வீட்டுல ஏதாவது சண்டை பண்ணிட்டு வைராக்கியமா சாப்பிடாம வேணா பட்னியா கடந்துருப்போமே தவிர, நம்முடைய சுவாபத்தின் நிமித்தமா பட்னியா கடந்துருப்போமே தவிர, ஒரு நாளும் கர்த்தர் நம்மை குறை பண்ணதே இல்லை, தடை பண்ணதே இல்லை. பிசாசு ஒருவேளை ஜனங்களுக்கு சாப்பாடு இல்லாம சாகட்டும் அப்படின்னு சொல்லி அவன் ஆகாரத்தை குறித்து தடை பண்ணிருக்கலாம். கர்த்தரை ஆராதிக்காம இருக்கிறதுக்கு தடை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவன் எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏற்படுத்தியிருக்கலாம்.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம மேல விளங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து இந்த காரியத்தை தடை பண்ணிக்கலாம். ஆனா இந்த மாசம் கர்த்தர் என்ன பண்ண போறாருன்னா, ஒரு ஆகார குறைவு இல்லாமல், ஒரு ஆசீர்வாத குறைவு இல்லாமல், கர்த்தரை ஆராதிப்பதற்கு தடை இல்லாமல் எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றம். ஹல்லேலூயா. செய்ய நினைத்த காரியம் அதான். எல்லா இக்கட்டு மத்தியிலும் கர்த்தரை நம்ம துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை மாத்திரம் நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். அதை தான் நீங்க பார்க்கிறோம். உதாரணத்துக்கு பார்ப்போமானால் நமக்கு நல்லா தெரியும், தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள்லாம் பார்க்கும்பொழுது அப்படிப்பட்ட இடுக்கமான சூழ்நிலை மத்தியில தான் கர்த்தரை இன்னும் நெருக்கி பிடித்தார்கள், இன்னும் நெருக்கமாய் பற்றி கொண்டார்கள். அது போலதான் இந்த காலகட்டத்திலும் நாம் இருக்கிறோம். இந்த புதிய மாதத்துல நம்ம கடந்து போகும்பொழுது கூட இந்த மாதம், ஜூன் மாதம் முழுவதும் கர்த்தர் எப்படி நடத்த போகிறாரு? முதலாவது ஆகாரம் தடையில்லாதபடிக்கும், இரண்டாவது ஆசீர்வாதம் தடையில்லாதபடிக்கும், மூன்றாவது கர்த்தரை ஆராதிப்பதற்கு தடை இல்லாதபடிக்கும் கர்த்தர் நமக்கு எல்லா காரியங்களும் வாய்க்க செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் தேவ ஜனங்களே, இங்க அந்த 3 காரியத்தை குறித்து தான், அந்த 3 வாக்குத்தத்தங்களை குறித்து தான் நம்ம இங்க தியானிக்க போகிறோம். முதலாவது என்னோட திருப்பிக் கொள்ளுங்கள், சங்கீதம் 78வது சங்கீதம் 24வது வசனம் ஒரு வாசிப்போம். சங்கீதம் 78:8-24. மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வர்ஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். இங்க நாம் பார்க்கும் பொழுது, இங்க சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை இங்க விளக்கமாக சொல்லியிருக்கிறார். இங்க பார்க்கும் பொழுது மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக கொடுத்து, காரணம் என்னவென்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே அடிமைப்பட்டு மறுபடியும் கர்த்தருடைய பலத்த புயத்தினால் அவர்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி இந்த வனாந்தரம் வழியாக நடந்து செல்லும் பொழுது அவர்களுக்குள்ள ஒரு புலம்பல், அவர்களுக்குள்ள ஒரு ஏக்கம், ஒரு கர்த்தரிடத்துல கேள்வி கேட்கிற ஒரு அனுபவங்கள் அங்கு காணப்பட்டது. காரணம், அவர்களுக்கு எகிப்திலே நல்ல போஜனத்தை அவர்கள் சாப்பிட்டு கொண்டு அவங்க என்ன அடிமைத்தனத்தில் இருந்தாலும் அவங்க அந்த சாப்பாட்டுலலாம் எந்த குறையும் இல்லாமல் அவங்க இருந்தாங்க. போன வாரத்தில் கூட நம்ம அதை தியானித்தோம். எல்லாம் வலிமை மிகுந்தவங்களாக தான் இருந்தாங்க, நல்ல சாப்பாடு தான் சாப்பிட்டாங்க, எல்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த வனாந்தரத்தில் கர்த்தர் விடுதலை செய்து அவர்களை சுதந்திரமான ஒரு காரியத்தை, ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அவர்களை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது அவர்களுக்குள்ள ஒரு முறுமுறுப்பு. என்ன முறுமுறுப்புனா, அவருக்குள்ள ஒரு எண்ணம், நமக்கு ஆகாரம் இல்லாமல் தடை செய்யப்பட்டதே, நம்மளால இந்த ஆகாரத்தை ஒழுங்கா சாப்பிட முடியலையே, நமக்கு ஏற்ற வேலையில உணவு கிடைக்கலன்னு சொல்லி அவங்களுக்குள்ளாக ஒரு தடை உண்டானது. என்ன தடை என்றால், ஆகாரம் எனக்கு கிடைக்கல, உங்களுக்கு இல்லை, நாங்க மறுபடியும் எங்க போறோம்? எகிப்துக்கே போறோம். ஆகாரம் இல்லாதனால நாங்க எகிப்துக்கே போறோம். ஆனா இங்கே தேவன் செஞ்ச காரியம் என்னவென்றால், இந்த வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த இந்த தேவனுக்கு ஆகாரம் கொடுக்க தெரியாதா என்ன? ஆனா ஆண்டவர் செஞ்ச காரியங்க, மன்னாவினாலே அவர்கள் போஷித்தார். ஆகாரமாக மன்னாவை, தேவதூதர்கள் உண்ணுகிற மன்னாவை ஆகாரமாக கொடுத்தார். ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். தூதர்கள் உண்ணுகிற உணவால தங்க ஜனங்களை, அவருடைய ஜனங்களை என்ன பண்ணார்? ஆண்டவர் ஆகாரத்தை கொடுத்து போஷித்தார். ரொம்ப அற்புதமான ஒரு காரியம். நான் இதை கொஞ்சம் தியானிக்கும் பொழுது எனக்கு ஒரு காரியம் நினைவில் வந்தது. நாம் நின்று கொண்டிருப்பது கடைசி காலம். பிசாசனுடைய போராட்டங்களும் பிசாசனுடைய ஆதிக்கங்களும் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிகளும் நெருங்கி கொண்டிருக்கிற ஒரு காலமா இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது ஆகாரத்துக்கு கூட சில நேரங்களிலே அவங்க போடுகிற முத்திரைகள், அவங்க போடுகிற காரியங்கள், அவங்க போடுகிற சட்டத்திட்டங்கள், இதெல்லாவற்றுக்கும் நாம் தலை சாய்க்காவிட்டால் ஆகாரத்துக்கு கூட பஞ்சம் உண்டாகும், ஆகாரத்துக்கு கூட தடை உண்டாகும் என்பதை நம்மால அறிந்திருக்கிறோம். அது நமக்கு நல்லா தெரிந்த ஒரு காரியம். ஆனா அப்படிப்பட்ட தடையிலும் கூட கர்த்தர் என்ன பண்றாரு? இங்கு இஸ்ரவேல் ஜனங்களை மாற்றுகிறார். ஒரு தடையை மாற்றி மன்னாவினாலே போஷிக்கிறார். மன்னாவினாலே அது தெரியும். இந்த ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்த உடனே கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க? வனாந்திரத்துல வந்த உடனே சாப்பாட்டுக்காக என்ன கேள்வி கேட்பாங்க, என்னை தூஷிப்பாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் ஆண்டவர் முன்னமே, ஒருவேளை நான் இதை சிந்திக்கும் பொழுது, முன்னமே கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பாரு மன்னாவை கொடுக்கணும் அந்த ஜனங்களுக்கு. ஏன்னா மன்னாவென்றால் அந்த ஜனங்கள் தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. அப்படி தெரியாத ஒரு அதிசயமான உணவினாலே கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். இன்னைக்கும் கூட இந்த மாதத்தில் கர்த்தருடைய வார்த்தையாகிய மன்னா
அது மாத்திரமல்ல உலக பிரகாரமான ஆகாரத்திலும் கூட நமக்கு ஒருவேளை தடை எடுக்கணுமானால் கர்த்தர் அந்த தடை எல்லாவற்றையும் மாற்றி ஏற்ற நேரத்தில் ஆகாரத்தையும் தண்ணீரையும் ஒன்றும் குறைவுபடாமல் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நம்ம ஒரு நாளும் பட்னியாக்குறதே இல்லை. அதுதான் இன்னொரு இடத்துல சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் பட்னியாக இருந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் ஒரு நன்மை கூட குறைபடாது. ஒரு நன்மை கூட. நம்ம ஒரு வேளை நினைக்கலாம், சின்ன சின்ன காரியங்கள் நம்ம கிட்ட இல்லை, இது என்னிடத்துல இது இல்லை, இந்த காரியம் என்னால் செயல்படுத்த முடியவில்லை என்று நினைக்கும் போது அது நமக்கு தேவையற்ற காரியமா இருக்கும். அதனாலதான் கர்த்தர் அதை அனுமதிக்க மாட்டார். ஒருவேளை நமக்கு தேவையுள்ள காரியமா இருந்தா கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, அதை நன்மையாய் மாற்றி நமக்கு செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவது காரியம் போஜனம், ஆகாரம். ஆகாரத்தினால கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். அப்ப அதற்கு ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டால் கர்த்தர் அந்த தடையை மாற்றுவார். இன்னொன்னு சொல்ல விரும்புகிறேன், அதே சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிற 111 வசனம், சங்கீதம் 111:5 தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார், தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பார். கர்த்தர் உடன்படிக்கை பண்ணிட்டாரு. தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு, தம்முடைய பிள்ளைகளுக்கு உடன்படிக்கை பண்ணிட்டாரு. உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் எப்படின்னு சொல்லி பல உடன்படிக்கைகள், பல வாக்குத்தத்தங்கள் நம்ம கிட்ட செஞ்சுட்டாரு. அதனால பயப்பட வேண்டாம், இந்த காரியங்களுக்காக பயப்பட வேண்டாம். கர்த்தருக்கு மாத்திரம் பயந்து கர்த்தருடைய வழியிலே நிற்கும் பொழுது கர்த்தர் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் தருகிறார். ஆண்டவருக்கு பயந்து வாழணும், ஆண்டவருக்கு பயப்படணும். நான் இதை எதுக்காக இதை மென்ஷன் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, வாரம் சர்ச்சு நடந்துட்டு இருக்கும்போது, நல்ல சர்ச்சு ஆராதனையெல்லாம் நடக்கும் போதே அந்த வாரத்தில் ஒரு நாள் தான் கர்த்தரை குறித்த நினைவும் கர்த்தரை குறித்த ஒரு வாஞ்சையும் வரும். இடைநாள் கூட்டத்துக்கு கூட நம்ம கலந்துக்கிறது ரொம்ப அபூர்வமான காரியமா இருக்கும். அதுவும் இப்படிப்பட்ட நேரங்களிலே இந்த சண்டேஸ்ல கூட ஆராதனை செய்ய முடியாத அளவுக்கு இந்த காரியங்கள் ஏற்பட்ட போதில் எத்தனை பேர் குடும்பமாய் உட்கார்ந்து இந்த இணையதளத்தின் மூலமாய் ஆண்டவரை ஆராதிக்கிறீங்க என்பது தெரியவில்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, தமக்கு பயப்படுகிறவர்களுக்கு நான் ஆகாரத்தை தருகிறேன். ஹல்லேலூயா. ரொம்ப சொல்றதுக்கே வருத்தமா இருக்கிற காரியம், தேவனுடைய சமூகத்துல நம்முடைய அந்த நேரத்தை, குறிக்கப்பட்ட நேரத்தை நேர்மையாய் உண்மையாய் கர்த்தருடைய சமூகத்துல நாம் அமர்ந்தோமானால், கர்த்தரிடத்துல அமர்ந்தோமானால் கர்த்தர் நிச்சயமாகவே என்ன செய்கிறார், நமக்கு பயந்தவர்களுக்கு அவர் ஆகாரத்தை தருகிறார். ஹல்லேலூயா. உலக பிரகாரமான ஆகாரம் மாத்திரமல்ல, உணர்த்துக்குரிய ஆகாரமான கர்த்தருடைய வார்த்தை நம்மை போஷிக்கும், நம்மை பராமரிக்கும். ஹல்லேலூயா. இரண்டாவது காரியம் பார்க்கும் பொழுது, எடுத்து வாசியுங்கள். யாத்ராகம புஸ்தகம், உபாகம புஸ்தகம் 23வது அதிகாரம் 5வது வசனம். 23வது அதிகாரம் 5வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் பீலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல், உன் தேவனாகிய கர்த்தர் உன் மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். ஹல்லேலூயா. இந்த சம்பவம் எல்லாருக்கும் நன்றாக அறிந்த சம்பவம். பாலாக் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக, கர்த்தருடைய ஜனங்களுக்கு எதிராக பீலேயாம் தீர்க்கதரிசியை அழைப்பித்து சாபத்தை உண்டு பண்ண வேண்டும், அதாவது கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்தை தடை செய்து அதை சாபமாக கொடுக்க வேண்டும் என்று ஒரு திட்டத்தை தீட்டி நீ பீலேயாமுக்கு ஒரு காரியத்தை செய்கிறார். பீலேயாமும் அங்கு நீ செய்யும் பொழுது கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு செஞ்ச ஒரு காரியம், பீலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக எழும்பின பொழுது கர்த்தர் செய்த காரியம் என்னவென்றால், உன் தேவனாகிய கர்த்தர் பீலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தம் இல்லாமல், ஆண்டவருக்கு என்ன சித்தம் இல்ல, நம்முடைய சத்ரு நமக்கு எதிராக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை தடை செய்வதற்கு கர்த்தருக்கு கொஞ்சம் கூட சித்தமே கிடையாது. He don't have the will to block the blessings of God. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம மேல விளங்க செய்வதற்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. அதை தடை செய்வதற்கு நம்முடைய சத்ருவானவன் என்ன வழிவகைத்தாலும், நம்மளை என்ன திட்டம் தீட்டினாலும், நம்ம என்ன ஏளன பேச்சினாலே நம்மளை காயப்படுத்தி நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை செய்ய நினைத்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்ன பண்றது? இந்த இடத்துல பார்க்கும் பொழுது திரும்ப திரும்ப ஒரு காரியம் சொல்லப்படுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தர் என்று 3 முறை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரே வார்த்தையில, ஒரே வசனத்துல. காரணம், கர்த்தர் தான் நம்மளை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் தான் நம்மளை அன்பு கூறுகிறார், கர்த்தர் மாத்திரம்தான் நம்மளை
எல்லா சாபத்திலிருந்தும் மாற்றி ஆசீர்வாதமாக மாற முடியும். ஹல்லேலூயா. அதுதான் இந்த காரியம். அப்படி என்றால் ஆசீர்வாதம்னா என்ன? அதான் ஆகாரத்தை கொடுப்பாருன்னு சொல்லி பார்த்துட்டோமே. வேற என்ன ஆசீர்வாதம் அப்படின்னு பார்த்தா உலக பிரகாரமான ஆசீர்வாதமும் இருக்கு, உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதம் இருக்கு. எந்த காரியத்தை நம்ம பார்க்குமானாலும் வேதத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கர்த்தரை பற்றி இருக்கிற ஆவிக்குரிய வைராக்கியம் உள்ள பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்கன்னா உன்னதத்துக்குரிய காரியத்தை மாத்திரம் நினைவிலையும் சிந்தையிலும் கொண்டு வருவாங்க. ஆனா இந்த உலகத்தை குறித்து கவலைப்படுகிறவங்க என்ன பண்ணுவாங்க, உலக காரியத்துலதான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சொல்லுகிற காரியம், அப்படி உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கிறவங்களா இருந்தோமானால் தயவாய் ஒரு காரியத்தை நினைவில் கொள்ளுங்க. உலகத்தை காட்டிலும் கர்த்தர் நம்மை உன்னதத்தில் வைக்க போறது 1000 வருஷம். ஹல்லேலூயா. 1000 வருஷமாய் கர்த்தரோடு நம்ம இருக்க போறோம், கர்த்தரோடு நம்ம இணையணும். அப்படி என்றால் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்துக்கு நேராக நம்முடைய இருதயத்தை திருப்ப வேண்டும். அப்படி அந்த ஆசீர்வாதத்துக்கு நேராக நம்ம ஜீவிக்கும் பொழுது இங்கே இந்த உலகத்திலே தேவைப்படுகிற ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் என்ன பண்ணுகிறார், நமக்கு தானாகவே தருகிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய நோக்கமெல்லாம் ஆண்டவர் செஞ்ச காரியம் என்னன்னா, கானான் தேசத்தை சுதந்திரிக்கணும். அவங்களுடைய எண்ணம் எல்லாம் கானான் தேசத்துல இல்லை, போற வழியிலேயே இருந்தது. இந்த போற வனாந்திரத்திலையும் போற மக்கள் மேலையும் கடந்து வந்த காரியங்கள் மூலமா தான் அவங்களுடைய கண்களும் அவங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய சிந்தைகளும் இருந்து கொண்டே இருந்தது. அதுதான் கர்த்தர் அவங்க மேல கோவப்பட்டார். இன்னைக்கும் நம்ம ஒவ்வொரு நாளையும் கடந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவ பிள்ளைங்க, கிறிஸ்தவ ஜனங்க, ஆவிக்குரிய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளையும் கடக்கும் பொழுது நம்ம எதை பாயிண்டா வைக்கணும், எதை டெஸ்டினேஷனை வைக்கணும், நம்முடைய மோட்டிவேஷன், நம்முடைய எய்ம் இதெல்லாம் எங்க இருக்கணும் அப்படின்னா அந்த கானான் மேல. ஹல்லேலூயா. அதனாலதான் கர்த்தர் ஒவ்வொரு நாளையும் நமக்கு தயவா தராரு. அங்க வருவதற்கு தான் நம்மள என்ன பண்றாரு, ஓகே இன்னொரு நாள் இது அங்க வர்றதுக்கு நம்மள இஸ் ப்ரிப்பேரிங் அஸ், நம்மளை சுத்திகரித்து கொண்டு நம்மை நாமே கர்த்தருக்கு ஏற்றவர்கள் போல மாற்றிக்கொள்வதற்கு கர்த்தர் இன்னொரு நாள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த நாளை நம்ம இந்த உலகத்துல என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம சிந்தையில கொள்ளாம கர்த்தருடைய முழுமையான ஆசீர்வாதத்தை பெற நம்முடைய சிந்தையில இடம் கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த இரண்டாவது காரியம் என்னவென்றால், நமக்கு தடையாய் கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்துக்கு தடையாய் எந்த காரியம் இருந்தாலும் இந்த மாதத்துல, ஜூன் மாதத்துல கர்த்தர் என்ன பண்ண போறாரு, அதை மாற்றி ஆசீர்வாதமாக மாற்ற போறாரு. ஹல்லேலூயா. தடைகள் எல்லாம் உடைத்து ஆசீர்வாதமாக மாற்ற போறாரு. அததான் யோபு சொல்றாரு, அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. யோபுக்கு நடந்த சம்பவமும் அதான். எல்லாமே போயிருச்சு, எல்லாத்தையும் பிசாசு என்ன பண்ணிட்டான், எல்லா ஆசீர்வாதத்தையும் அழித்து போட்டான். மறுபடியும் தடை செய்யணும்னு நினைச்சான். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு, அந்த தடை எல்லாத்தையும் மாற்றி கர்த்தர் நெட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இந்த மாதத்திலும் கர்த்தர் அப்படிப்பட்ட தடைகள், ஆசீர்வாதத்தின் நமக்கு கிட்டி சேர வேண்டிய ஆசீர்வாதங்களுக்கு தடையா எந்த காரியம் இருந்தாலும் கர்த்தர் அதை மாற்றி போடுவார். மூன்றாவது காரியம் பார்க்கும் பொழுது எடுத்து வாசிங்க, சுருக்கமாய் சொல்லி முடிக்கிறேன். மூன்றாவது காரியம் யாத்ராகம புஸ்தகம் 12வது அதிகாரம் 31வது வசனம். ராத்திரியிலே அவன் மோசேயும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். மூன்றாவது காரியம் இறுதியான காரியமா தான். இப்ப நாமும் இருக்கிறது அதே சூழ்நிலையில தான். கர்த்தரை ஆராதிக்க முடியாதபடிக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலையினால எத்தனை பேர் கர்த்தரை நினைவு வைத்திருக்கிறீங்க என்பது கூட ஒரு வேடிக்கையான ஒரு கேள்விதான். நம்முடைய நினைவில் கொள்ள வேண்டும், கர்த்தரை இந்த நாட்களிலும் நாம் கரெக்டா ஆனவர் கூட அந்த அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல 9 மணிக்கோ 10 மணிக்கோ தேவ செய்தியை போட்டுருவாங்க. ஆகவே அதுக்கு முன்னாக குளித்து எல்லா ப்ரேயருக்கு எல்லா ப்ரிப்பரேஷனும் முடிச்சு அந்த நேரத்தில் எத்தனை பேர் அமர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறீங்க என்பது தெரியவில்லை. ஆனால் இங்கே சொல்லப்பட்ட காரியம் கர்த்தரை ஆராதனை செய்ய வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் நம்ம இன்னும் ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்காக நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக தான் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். மூன்றாவது காரியம் அதை தான் குறிப்பிடுகிறது. ஆராதனை செய்வதற்கு அங்க அவங்களை அனுப்பிவிட்டாங்க. முதல்ல
பார்வோன் என்ன பண்ணான் அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தரை ஆராதனை செய்வதற்கு அழைத்த பொழுது, இஸ்ரேல் ஜனங்களை விடுதலை செய்ய மோசே சொன்ன பொழுது பார்வோன் சொன்ன காரியம் தடை. அதெல்லாம் முடியாது, நான் அனுப்ப மாட்டேன். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஜனங்களை கூட்டிட்டு போங்க, ஆடு மாடுகள் மிருகங்கள்லாம் இங்கே இருக்கட்டும், அதுக்கும் தடை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரியத்திற்கும் பிசாசு தடை செய்கிறான். கர்த்தரை ஆராதிக்க செய்ய முடியாத அளவுக்கு ஒவ்வொரு காரியத்திலும். நமக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எல்லாருக்கும் தெரியும், இந்த லாக்டவுன் ஆரம்பிக்கிறது சண்டேல தான், முடிகிறது சண்டேல தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தான் ஆரம்பிக்கும், ஞாயிற்றுக்கிழமை தான் முடியும். மறுபடியும் அது கண்டினியூ ஆச்சுன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கும். ஏன் சனிக்கிழமை வரைக்கும் இருக்கலாம், ஏன் திங்கக்கிழமை ஆரம்பிச்சு அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் இருக்கலாம். இதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமைகளில் கரெக்டாக அது எண்ட் ஆகும். அது என்ன காரியத்துக்காக கவர்மெண்ட் செய்கிறாங்க என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அதில் நமக்கு ஒரு தடை இருக்கிறது, கர்த்தரை ஆராதிக்க முடியாத அளவுக்கு. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் சீக்கிரமாக இந்த தடையை மாற்றுவார். அதற்கு நாமும் வைராக்கியத்தோடு ஜெபத்தில் இருக்கணும். ஆண்டவருக்கு உண்மையாய் நம்முடைய இருதயத்தை ஒப்புவிக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்கள் தான். ஆகவே இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், கர்த்தர் தடையிலிருந்து நம்மை மாற்ற போறார். எப்படிப்பட்ட தடைனா, ஆகாரம் இல்லாமல் தடையா இருக்கிறதா, கர்த்தர் ஆகாரத்தை தருவார், தடையை மாற்றி. ஆசீர்வாதம் இல்லாமல் சுகம், பலன், ஆரோக்கியம் தேவை, எல்லா காரியத்தையும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கிறதா, கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை தடையை உடைத்து நமக்கு தருவார். மூன்றாவது, கர்த்தரை ஆராதிப்பதற்கு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் சொல்ல போனா, இன்னும் நம்முடைய மனசாட்சிக்கு பிரகாரமாக சொல்ல போனா, நம்மை நாமளே சில நேரத்தில் ஆராதிப்பதற்கு தடை செய்து விடுகிறோம், நேரத்தை ஒதுக்குகிறது இல்லை, நம்முடைய இருதயமே தடையா இருக்கிறது. அப்படிப்பட்ட காரியத்தையும் அப்படிப்பட்ட தடைகளையும் கர்த்தர் மாற்றி கர்த்தரை ஆராதிக்க செய்ய போகிறார். ஆகவே ஒரு விசுவாசத்தோடு இருங்க. சகலத்தையும் செய்ய வல்லவர் நம்முடைய தேவன். அவர் இந்த மாதத்திலே ஒன்றும் தடைபடாதபடிக்கு நமக்கு எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எஸ், ஆம் தேவ ஜனங்களே, இந்த காரியத்தை இருதயத்தில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த மாதம் முழுவதும், கர்த்தர் ஜூன் மாதம் முழுவதும் என்ன பண்ண போகிறாரு, நம்மளை ஆசீர்வதிக்க போறாரு. எல்லா காரியத்தினாலும் நம்மை நடத்த போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொருவரும் கண்களை மூடி அப்படியே ஜெபிப்போம். இரக்கமுள்ளவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யமே, நன்றியோடு துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபை உள்ளவரே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மாதத்திலே எங்களுக்கு செய்த வாக்குத்தத்தத்தின்படி சகலத்தையும் செய்ய வல்லவரான என் தேவனே, நீர் செய்ய நினைக்கிற, எங்களுக்காக செய்ய நினைக்கிற காரியங்கள் ஒன்றும் தடைபடாத தகப்பனே. ஆகாரத்துல தடை இல்லை, எங்களுடைய ஆசீர்வாதத்துல தடை இல்லை, நம்மை ஆராதிப்பதிலே எங்களுக்கு நாங்களே தடை இல்லை தகப்பனே. இந்த தடைகள் எல்லாவற்றையும் நீர் முறித்து போட போவதற்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா விதத்திலையும் கர்த்தர் தாமே மகிமைப்படணும். எல்லா காரியங்களையும் கர்த்தர் தாமே எங்களோடு இடைப்படணும். ராஜா, மாதம் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணியை போல பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்கிற தேவன் நீர். ஆண்டவர், உண்மையே விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசு மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென்.